Hi bro. Hi. எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல் மெட்ராஸ் பொண்ணு. ஸோ இது வந்துட்டு சலாலா விலாகோடைய பார்ட் 2 கெட்டிங் ரெடி. பார்ட் 1லாம் பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். நான் பிளேலிஸ்ட்லேயும் சலாலா விலாக்ஸ்னு கொடுத்துருக்கேன். ஹாய். ஸோ கிளம்பியாச்சு. இந்த ஹாய் சொல். ஆக்சுவலி இந்த வீடியோவில் தான் வந்துட்டு நான் இன்ட்ரோ பண்ணுறேன். அதனால தான் எப்பவுமே திட்டுத்தனமாக எடுப்பேன். ஆனால் இந்த வாட்டி வந்து வெறும் ஹாய் சொல்ல வச்சிட்ருக்கேன். அதுக்கு அப்புறத்துலேருந்து ஹாய் இல்லாமல் ஏதாச்சும் நான் பேச வைக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ அதான் இப்போ தான் வந்து கிளம்பியிருக்கோம். ஆக்சுவலி பிளான் பண்ணது பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 8 மணிக்கு. பட் ஆனால் 10 மணி ஆயிடுச்சு. பட் பரவாயில்ல, பொறுமையாக சுற்றி பார்ப்போம். அப்படி கூலா இல்லை சரி போகலாம். ஸோ என்னென்ன இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமே இருந்தார். ஆக்சுவலி அதனாலே இவங்க ஒரு குரூப் கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க, பிளான் பண்ணுற குரூப். அது வந்து நான் பார்க்காம வச்சுருந்தாரு. அப்போ தான் நல்லா இருக்கும், அப்போ அங்கே போயிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நான் எங்கே போகிறேன்னா, எங்கே போகிறோம்? கிராவிட்டி பாயிண்ட் போகிறோமா? ஸோ எனக்கே டிஃப்ரெண்ட்டாக ஆச்சு. பேர் கேட்கவே ரொம்ப ஜாலியாக இருக்குது. நம்மளும் ஒரு ஈஸி ஸ்டூடெண்ட்டாக சரி இதுலையா சார் இந்த பேர் வர்றதுக்கு அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து எனக்கு கார் மூவ் ஆகுமா? ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆகும். ஓகே, கார் வந்துட்டு அங்கே ஆக்சுவலாக ஆஃப் லெஸ்னாலுமே ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகும் போல இருக்கு. ஸோ எனக்கும் என்னன்னு தெரியல. நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸ்ட்ரெயிட் எண்டு பார்த்தீங்கன்னா ராஜாவோட பேலஸா, ராஜாவோட அம்மாவுடைய பேலஸா, பழைய ராஜாவோட அம்மாவோட பேலஸா. இப்போ ஆக்சுவலி 2 இயர்ஸாக அந்த புது ராஜா இருக்காரு. ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக போகிற வழி ஃபுல்லாக தென்னை மரம் இவ்வளோ செம்மையாக இருக்குது. அப்படியே ஏதோ பிளாஸ்டிக் மரம் மாதிரி இருக்குது, பொம்மை மரம் மாதிரி இருக்குது. ஆனால் ஆக்சுவலி எல்லாமே ஒரிஜினல் தான். தென்னை மரம் தானே, ஹைட்டு கம்மியாக இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம ராஜாவுடைய இதுவா பேலஸ்? இது இல்ல, இது ரவுண்ட் போட்டு அந்த தெரியுது பாரு தூரமா. ஓகே ஓகே, அந்த தூரமா தெரியுது பாத்தீங்களா? இதுதான் வந்துட்டு நம்ம ராஜாவுடைய அம்மாவுடைய பேலஸ். இங்கேயும் பாருங்க மரம்லாம் வந்துட்டு எப்படி வருதுன்னு. மழை மறுபடியும் இன்னும் நம்ம டிராவல் பண்ணிட்டே தான் இருக்கோம். ஸோ டைம் வந்து இப்போ 10:47 ஆயிடுச்சு. மழையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்துருப்பீங்க, நல்லா சரியான சாறு காற்று அப்படி இருக்கு. ஸோ என்னென்ன இடம்னு சொல்லிட்டு நான் சொல்ல லிஸ்ட் போடல. பட் ஆனால் கிளம்பும்போது என்ன சொன்னார்னா குளிக்கிற மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. ஸோ அதுக்கு மட்டும் தெரியல. ஸோ என்னென்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேசி வச்சுக்கலாம். ஏன்னா அங்கே போயிட்டு கண்டிப்பாக எனக்கு பேச முடியுமா, வீடியோ எடுக்கணும்னு தெரியல. முதல்ல நான் பேசுனது இப்போ ஒழுங்காக கேட்டுச்சா நான் போய் பார்த்துட்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு கிராவிட்டி பாயிண்ட் நான் ஆல்ரெடி சொன்னேன். ஸோ அது பக்கத்துல எனக்கு ஒரே ஆர்வமா இருக்கு. அதுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த பிளேஸ் எங்க? மழை பெஞ்சா பார்க்க முடியாதா? பார்க்க முடியாது, சாதாரண ரோடு தான். ஓகே ஓகே, இந்த மாதிரி மெயின் ரோட் மாதிரி தான் பார்க்கறது, வேற மாதிரி இல்லை. ஓகே, நார்மல் மெயின் ரோட் மாதிரி தான் இருக்கும் போல இருக்கு. ஆனால் அங்கே கிராவிட்டி பாயிண்ட் நான் கார் ஆஃப்ல இருந்தாலுமே ஓடும் போல இருக்கு. ஸோ ஆனால் இப்போ மழை நல்லா பெய்யுது, உங்களுக்கு சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் பேசுறதுக்கு எவ்வளோ கேட்குதுன்னு தெரியல. ஸோ போய் பார்ப்போம், தெரியல. அடுத்து நெக்ஸ்ட் பிளேஸ் அப்படி நாளைக்கு மழை இல்லை, நாளைக்கு கிராவிட்டி பாயிண்ட் பார்த்துருக்கேன். சிங்க்ஹோல் நம்ம மஸ்கட்லயே இருந்துச்சுல. ஓகே, சிங்க்ஹோல் மஸ்கட்ல இருந்தது பாத்தீங்கன்னா நம்ம வானத்துல இருந்து ஒரு பெரிய பாறையா அந்த காலத்துல வந்து போய் விழுந்து ஓட்டையாய் கரெக்டா அந்த ஷேப்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணி, சரியான டீப் வாட்டர். ஸோ அது வந்து நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி ஆக்கி இருந்தாங்க. ஸோ அதே தான் இங்கேயுமா
இங்க அதே மாதிரி சிங்க் ஹோல். அதே மாதிரி இங்க வானத்துல இருந்து கல்லு குதிச்சுதா? தெரியல சொல்றாங்க அப்படி. சோ தெரியல அப்படிதான் சொல்லலாம். நெக்ஸ்ட் ஜபல் சமம் வியூ பாயிண்ட். ஜபல்னா நம்ம தமிழ்ல வந்து மலைன்னு அர்த்தம். மலைப்பகுதி. மழையா மலையா? மலை மவுண்டன் வியூ பாயிண்ட் மாதிரி சும்மா மலைக்கு மேல இருந்து பாக்குறேன். ஓகே வியூ பாயிண்ட். அங்க போய் நம்ம நிறைய போட்டோ வீடியோக்கலாம் இப்பதான் பிளான் பண்ணேன். பட் அங்க போனா ஏதாச்சும் சொதப்பிடும். பாப்போம் இன்னைக்காச்சும் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அங்க ஒரே மேட்சிங் ட்ரெஸ் வர போட்டுருக்கோம். அங்க போய் வாதி தர்பாத் வாட்டர்ஃபால்ஸ். ஓ இதுதான் வரோம். இங்க தான் குளிக்க போறோமா? ஆனா இங்க ஆல்ரெடி மழையிலேயே நாங்க குளிச்சிரோம்னு நினைக்கிறேன். அங்க அவ்வளவுதான் இதுக்கு டைம் பத்ததோ. அதுக்கப்புறம் வாட்டர்ஃபால் இருக்கு. பாப்போம் டைம் பொறுத்து. ஓகே சோ இப்போதைக்கு இதான் பிளான். ஸோ வெட்டியா இருக்க எனக்கு போர் அடிக்குன்னு சொல்லிட்டு எப்பயும் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ லைவா வந்துட்டு பேசினா அட்லீஸ்ட் எனக்குமே பேச அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கும். இல்லை என்ன நடக்குது அப்படின்ட்டு எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். ஸோ பார்ப்போம். என்னோட வீட்டுக்காரமே ஐடியா கொடுத்தாரு, நீ வாய்ஸ் ஓவர் கொடுக்காத, நீ அப்படியே லைவா எடு, லைவா பேசினா தான் உனக்கு அந்த எமோஷன் தெரியும். மழை சாரல் எப்படி பறக்குது பாருங்க பின்னாடி. அப்படியே ஒரு புகை மூட்டமா ஆச்சு. அந்த காரே அந்த தெரிய மாட்டேது. அங்கேயும் பாருங்க கிரீன் கிரீன். என்ன பள்ளம். இதுக்குள்ள என்ன இருக்கு? சும்மா வியூ பாயிண்ட் தான். ஓ யாரே பாவம் டயருக்கு வலிக்கும். It's midnight, we're going all night. Can you pass a drink to get the vibe right? Don't feel like having a Bud Light. How's tequila with some salt and lime? Oh my, am I alright? Thanks for asking, doing just fine. Can I say that you're looking real nice? We'll love to chat right now before I get high. காஞ்சு இருந்தது. இப்போ வந்துட்டு இப்போ கிளைமேட் மாறவும் அழகா க்ரீன் ஆகிட்டே வருது. ஸோ இங்கேயும் அப்படிதான் ஃபுல்லாக காஞ்சி கிடந்தது. இப்போ வந்துட்டு க்ரீன் வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆக்சுவலி இந்த ஸ்பாட் பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்லேயே கிடையாது. சும்மா போகும்போது பார்த்தோம் நிறைய கார்ஸ் இருந்துச்சு. சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தது. சீரியஸாக போனதுக்கு செம்ம ஒர்த்து. ஸோ அங்கேருந்து நாங்கள் அந்த இடத்துக்கு சோகமா டாட்டா சொல்லிவிட்டு அடுத்த இடத்துக்கு வந்துட்டு மூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்ட்ரைட்டாக ரோடு, அந்த ரோடு தான். ஃபர்ஸ்ட் இந்த கார்லாம் நிற்கிது அங்கேயா? ஸோ இதுதான் வந்துட்டு அந்த கிராவிட்டி ரோடு போல் இருக்குது. எக்ஸாக்டாக அதுன்னு சொல்கிறீங்களா? இந்த நம்ம சொல்கிறேன் इधर से स्टार्ट होगा, इधर से पूरा बंद करने का तो जाएगा ऊपर. सो करेक्टा जाएगा, अभी बंद किसके बात है थोड़ा. சோ இதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து இந்த கிராவிட்டி ரோட் வர போகுது. பட் ஆனா இப்போ வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்களா மழை காரணத்தினால். ஆனா இங்கெல்லாம் இப்பதான் மழை வருதுல. ஆக்சுவலி இங்க இப்பதான் வந்துட்டு மழை ஆரம்பிக்குது. இங்க பாருங்க இங்க ஃபுல்லா கிரீன் ஆயிருச்சு. சோ இவ்ளோ கிரீனா தான் இருக்கு.
இருக்கும் சீசனுக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நிறைய வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி இடத்துல பார்த்தீங்கன்னா அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வர ஸ்டார்ட் ஆயிருக்கு. வந்துட்டு மலை இருக்கு, அதாவது மவுண்டெயின் மலை. ஆனா நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியல. ஓ இதுவும் வந்து एक्चुअली ग्रेविटी रोड தானா? अभी हम लोग ऊपर को पहले इसको मिलेंगे, बाद में जाएंगे. ऊपर नहीं छोड़ रहा है पुलिस. மேலே விட மாட்டறாங்களா? यार वो मेरे को लगता है ऐसा कि वो स्पीड है इसीलिए स्लोप से वैसे नहीं मालूम नहीं किसके लिए वो लोग क्या बोल रहे हैं, माउंटेन है ना, ये माउंटेन में कुछ ग्रेविटी पुल है, वही तुमको गाड़ी को इधर फेंक रहा है बोल रहा है. ना ना वो स्पीड से आता है उधर स्लो. नहीं नहीं गाड़ी बंद करो, ब्रेक मार दो, रुका दो, बाद में गाड़ी जाएगा. अच्छा इबे மேலே விட மாட்டறாங்க. रोड ब्लॉक किया पुलिस. ट्राई करेंगे अभी गाड़ी बंद करके. ஸோ இதான் இப்போ பார்த்தீங்களா. ஸோ இதுதான் வந்துட்டு ஆக்சுவலி அந்த ரோடு தான் வந்து இந்த கிராவிட்டி பாயிண்ட் ரோடா. பட் ஆனால் போலீஸ் வந்துட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க. என்ன தெரியாது, சேஃப்டி ரீசனுக்காகவா இல்லை என்னன்னு எங்களுக்கு தெரியல. மழை வேறு வந்துட்டு இருக்கு. ஸோ ஈவினிங் எல்லாம் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அண்ட் பின்னாடி வந்துட்டு யாருன்னு சொல்லலை. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட். ஸோ அவரோட கொலீக் ஆக்சுவலாக ஹை ப்ரோ. ए जावेद भाई नहीं इंग्लिश प्रेम कोड़ा 9 इयर्स हस्बैंड ओड़ा 9 इयर्स 9 साल का फ्रेंडशिप है. 9 साल. so 9 years friendship. so roommate நிறைய குக் பண்ணி கொடுத்திருக்காரு. so 9 yearsல பிரேம் சோறு போட்டவரு. only cutting பிரேம் வந்து only cutting மட்டும் தான். so ज्यादा पक्के के दिया ना, तुम वही बोल रहे हो. तुम तो प्रेम को कटिंग किया. नहीं वो बोल रहा है ज्यादा ये कटिंग करके देगा, वही बना के दिया मेरे को, ऐसा बोल रहे हैं. இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா நம்ம வர வழியில் ஒட்டகமே பார்க்கவே இல்லை. இங்கே மட்டும்தான் கொஞ்சம் ஒட்டகம் இருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாக மழை. ஸோ கிளைமேட்டே இன்றைக்கி வேறு மாதிரி இருந்துச்சுல. ஸோ இங்கே மட்டும்தான் நாங்கள் பார்த்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிங்க் ஹோல் போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி மஸ்கட்ல இருந்து ஒரு சிங்க் ஹோல் இருக்குது. ஸோ அங்கே வந்து நான் ஆல்ரெடி போயிருக்கேன். பட் அங்கே வந்து நான் வீடியோலாம் எடுத்தது இல்லை. பட் ஆனால் ஃபோட்டோ வீடியோஸ் மட்டும் கொஞ்சமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதை ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இங்கே போயிட்டு இங்கே இருக்கிற சிங்க் ஹோலும் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பறக்கிறது தெரியுதா? இது என்னது, காத்தா ஃபாகா? தண்ணியா? ஓ மழை சாரல், அதுதான் அப்படி பறந்துக்கிட்டு இருக்காங்க இங்கேயும். ஸோ ரெண்டு சிங்க் ஹோலையும் பாருங்க. ஸோ எந்த சிங்க் ஹோல் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. நம்ம ஊர் கலர் தங்கி உண்டாக்கிறோம். இதோ இவ்வளவுதான் நம்ம பிரேம் ஃப்ரெண்ட் கணேசன் தான். Second, I know. சூப்பரா இல்ல? இங்க देखो எப்படி கிரீன் ஆயிடுச்சு பாருங்களா. கிளைமேட்டு செம்மையாக இருந்துச்சு. விண்டோஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு நாங்கள் ஜாலியாக கத்திக்கிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தோம். வாவ் எவ்வளவு செம்ம கிரீன் ஆயிடுச்சு பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன். நாங்கள் வந்து போனது கரீஃப் தான். பட் ஆனால் ரொம்ப ஸ்டார்டிங்லேயே நாங்கள் போயிட்டோம். ஸோ அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா அப்போ தான் எங்களுக்கும் ஹாலிடேஸ் வந்து கிடச்சிச்சு. ஸோ சில இடத்துல பார்த்திங்கன்னா நல்லா க்ரீன்ஸ்லாம் வந்துருச்சு இந்த இடம் மாதிரி. பட் சில இடத்துலலாம் அப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருந்துச்சு.
நம்ம ஹைட்டு ஏற ஏற பார்த்திங்கன்னா ஃபாக்லாம் அதிகமாகிட்டே இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்த்துக்குமே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ மரம்லாம் இருக்கிறதே வந்து தெரியல, செம்மையாக இருந்துச்சு. அண்ட் முன்னாடி ஒரு கார் போயிட்டே இருக்கிறத பார்ப்பீங்க, அது நம்ம கூட வந்தவங்க தான். இங்கெல்லாமும் பாருங்கள், இப்போ தான் அந்த க்ரீன்ஸ்லாம் வந்து வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. எனக்கு குளிர்லையே. மீ அப்ப என்ன கல்யாணம் நீ அப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? அப்ப நான் மனுஷ குட்டி இல்ல இல்லையா? மஸ்கட் சிங்கோல் சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. தண்ணி தெரியுதா? சிங்கோல் தண்ணி தெரியுதா பாக்குறதுக்கு? சிங்கோல்ல தண்ணி. அது கிணறு வெட்டி மூடி வச்சிருக்காங்க. அந்த சிங்கோல் நீ தெரிய மாட்டேங்குது. தண்ணி வெடி. அது வச்சு ஹோல் மாதிரி தெரியும், ஒண்ணும் தெரியலையே. இந்த குட்டி அந்த ஃபால்ஸ் மாதிரி வந்து அங்கே தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் வந்துட்டு சிங்க் ஹோல் சொல்கிறாங்க. இது வந்து மஸ்கட்டுடைய சிங்க் ஹோல். நான் போனப்போ வீடியோஸ்லாம் நான் எடுக்கலை, வெறும் ஃபோட்டோஸ் மட்டும்தான். ஸோ அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு நான் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். எங்களுக்கு ஆனால் இந்த ஸ்பாட் அந்தளவுக்கு பிடிக்கல, பட் வர வழி பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக நனைஞ்சாச்சு, பயங்கரமாக நனைஞ்சாச்சு. ஸோ லைட்டாக கிளைமேட் என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா ஃபுல் வெட் ஆயிடுச்சு. ஸோ பயங்கரமாக பார்த்தீங்கன்னா செம்ம ஃபாக் ஆயிடுச்சு, பயங்கரமாக ஃபாக் ஆயிடுச்சு. ஒன்றுமே தெரில. நல்ல வேளை நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஃபாக் வரதுக்கு முன்னாடியே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ காருக்கு போய்கிட்டு இருக்கோம். நான் வேறு வழியே இல்லாமல் குளிர் நடுங்கிட்டு இருக்கேன். வீட்டுக்காரன் விட்டு டீ குடிச்சிட்டார். நான் ஒரு வாய் வாங்கிக்கலான்ட்டு இருந்தேன். எனக்கு டீ எங்க அல்சர் பர்சன்ட் ஃபாக் ஆயிடுச்சு. சும்மா மரம்லாம் பாருங்க, ஏதோ பிளர் எஃபெக்ட் போட்ட மாதிரி இருக்கு, பட் ஆனால் நிஜமாவே அப்படிதான் இருக்கு. எனக்கு சுத்தமாக ரோடு கூட கணக்கே தெரியல. இங்கே லெஃப்டில் போர்டு இருக்குது பாருங்கள், அதுவே எப்படி தெரியுதுன்னு. ஸோ என்ன இருக்குது ஒன்றுமே தெரியல. எல்லா வண்டியுமே ஹசார்ட் போட்டு தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. தெரியுது ஏதாச்சும்? ஸோ ரோடு பார்த்தீங்கன்னா போக போக இன்னும் மோசமாக இருக்குது, ஒன்றுமே தெரியல. இது தெரியுது ஏதாச்சும்? ஆ தெரியுது, ஏதோ மஞ்சளா கூட்டமாக வர மாதிரி இருக்கு. இங்கே வெள்ளையா கூட்டமால வருது, அப்போ கூட மஞ்சள் கலர் கூட இல்லையே. கூட்டமாக இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஓ மை காட். ஆனால் சொர்க்கத்துக்குள்ளே போட மாதிரி இருக்கு. படத்துல அப்படிதானே காட்டுவாங்க. சொர்க்கத்துக்கும் கூட தான் போகணுமா? ஏன் பிரேம்குமார் நிவேதாடா? நம்ம வந்து இப்போ கொஞ்ச நேரம் நின்றுருக்கோம். ஓகே, ஏன்னா நம்ம வந்துட்டு நிறைய பேர் வந்துருக்கோம்ல. ஸோ நிறைய பேர் வந்து பின்னாடி இருக்காங்க. இவ்வளோ வண்டி பாருங்க, நல்ல ரஷ். கூட இருக்காதீங்க. நார்மல் டேஸ்ல இருந்தா ஈக்கக்கா கூட இருக்காதான். வேற என்னப்பா? எவ்வளவு வண்டி பாருங்க. சோ லைனா போய்கிட்டே இருக்காங்க, செம்ம ரஷ். इधर भी गए थे हम लोग, जहाँ से पानी निकलता है आता है ना, उधर भी गए थे ना. பார்க் பண்ண இடமே இல்லாம எங்கடா போற? எப்படி ஃபாக் அதிகமாகிட்டே இருந்துச்சோ அதே மாதிரி கீழே இறங்க பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கம்மியாயிடுச்சு. ஸோ வெள்ளை கலர் பாவாடை தொங்குற மாதிரி இருக்குல்ல, அது வந்து வாட்டர் ஃபால்ஸ்.
ஸோ அங்கே தான் வந்து நம்ம நடந்து போக போகிறோம் இப்போது. அவ்வளோ தூரம் நடந்து போகணும். ஆனால் இதுக்கே நாக்கு தள்ளுது. நீ இருக்கிற இடம் வரைக்கும் நடக்கணுமா? மேலே வரைக்கும் நடக்கணுமா? மேலே வரைக்கும் போயிட்டு கீழே போகணும். கீழே நான் போயிட்டு ஏன் அப்போ நானும் வருவேன். நீ தான் மூச்சு வாங்க. இது என்னது என்னமோ சொல்ல வந்தனே மறந்துட்டேன். ஞாபகம் வந்துச்சு. என்னது இவருக்கு மேட்சிங்காக கஷ்டப்பட்டு நான் சட்டை எடுத்தா ஆனால் ஈரமாகி இந்த வேற கலர் ஆயிடுச்சு. நடந்து பல காலம் ஆனதுனால சுத்தமாக நடக்க முடியல. பயங்கரமாக மூச்சு வாங்குது. வயசான அறிகுறியானும் தெரியல. எவ்வளோ போலீஸ் எல்லாருமே பக்கத்தாண்டே தானே இருப்பாங்க. இறங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக இருந்துச்சு. இறங்கவே இல்லை, தானாக தள்ளிட்டு போயிடுச்சு இந்த மலை. ஸோ அப்புறம் நல்லா பசி வந்துருச்சு. ஸோ லன்ச்சுக்கு வந்துட்டு நாங்கள் ஒரு ஸ்பாட்க்கு போயிட்டோம். கொஞ்சம் பக்கத்துலேயே இடம் கிடச்சா போதும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வேக வேகமாக பிரித்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. அண்ட் நானும் ஷோப்னாக்காவும் பார்த்திங்கன்னா ரைஸ், சாம்பார், உருளைக்கிழங்குலாம் செஞ்சுருந்தோம். அண்ட் இன்னொரு அக்கா வந்து பார்த்திங்கன்னா புளி சாதம், அதுக்கப்புறமா வந்துட்டு வெஜ் ரைஸ், அப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா, ஸோ இதெல்லாமே செஞ்சுருந்தாங்க. அப்போ இன்னொருத்தவங்களும் பார்த்திங்கன்னா இன்னொன்று என்னமோ செஞ்சுருந்தாங்க, எனக்கு இப்போ ஞாபகம் வரல. ஹாய், ஸோ சாப்பிட்டு முடிச்சாச்சு. நல்லா இப்போ படுத்து தூங்கினா சூப்பராக இருக்கும். நான் இப்போ வந்து அடுத்த இடத்துக்கு போகிறோம். எந்த இடத்துக்கு போகிறோன்னா மறுபடியும் வந்துட்டு மறுபடியும் வந்து நம்ம ஃபால்ஸ்க்கு தான் போகிறோம். ஸோ இப்போ பார்த்தது பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் ஃபால்ஸ். ஸோ இப்போ வாதி தர்பாத். இப்போ அடுத்து போக போகிற பேர் என்னமோ ஓகே, அங்க போகும்போது நான் உங்களுக்கு பேர் சொல்றேன். ஸோ இப்போ அந்த ஃபால்ஸ் போக போறோம். அங்க இறங்க முடியுமான்னு தெரியல. ஆக்சுவலி இடத்துல இப்போ எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்லயும் பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ரஷ்ஷும் ஜாஸ்தி இருக்கு அண்ட் மழையும் ரொம்ப பெய்யறதுனால கொஞ்சம் சேஃப்டி ரீசனுக்காக. அண்ட் இப்போ போய் பார்த்தோம்ல அந்த வியூ பாயிண்ட், அங்கேயுமே யாரும் பாவம் வழுக்கி விழுந்துட்டாங்களோ இது அந்த மாதிரி தண்ணியில தெரியல. ஸோ நிறைய போலீஸ் சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பரபரப்பா இருந்துச்சு. ஹோப்ஃபுல்லி அவங்க நல்லா இருந்தோம். இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம், இப்போ நம்ம அடுத்த நம்ம ஃபால்ஸ் போக போறோம். அப்படி போகலாம். அண்ட் என்னோட கம்மல் வந்து இன்னும் தொலைஞ்சு போயிடுச்சு. அதனால இன்னொன்று கழட்டி வச்சுட்டேன் சோகமா. லிப்ஸ்டிக் டெஸ்ட் பண்ணும். அப்போ அடுத்த கிளிப்பிங்ல லிப்ஸ்டிக் கூட வைப்பேன். ஸோ ரிமைனிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்ட்டில் வரும். ஏன்னா இது ரொம்ப பெருசாக போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். பாய்.